Hi Nanaelties, welcome back to our channel. In this video, we will review video in the video. So TVS Ronin 225 da இந்த bike தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். ரிவ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா என்ட்ரி கொடுத்துருங்க எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டிட்டுருங்க. அப்புறம் இன்னும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாமீங்கன்னா அங்கேயே போய் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ronin 225 இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வேரியன்ட் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிறது வந்து மிட் வேரியன்ட். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வேரியண்ட்டில் சிங்கிள் டோன் வேரியண்ட்டு, டூவல் டோனு, அப்புறம் ட்ரிபிள் டோன் சொல்லி 3 வேரியன்ட் இருக்குது. நம்மக்கிட்ட டூவல் டோன் வேரியன்ட் தான் இருக்குது. ஒவ்வொரு இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோனில் வந்து இந்த இது இருக்காது, யூஎஸ்டி வந்து கோல்டன் கலர் இருக்காது. இதில் வந்துட்டு கோல்டன் கலர் இருக்கும். அதே மாதிரி சிங்கிள் டோனு டூவல் டோன் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான். ட்ரிபிள் டோன் அதாவது பார்த்தீங்கன்னா டாப் எண்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டூவல் சேனல் ஏபிஎஸ் வரும். ப்ளூடூத்தாக எல்லாம் வரும். இதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூடூத் ஃபீச்சர் கிடையாது. லுக்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ராம்பிளர் மாதிரி இருக்குங்க பார்க்க. இப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராம்பிளர் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் எனக்கு கொஞ்சம் பின்னாடி போனதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் லுக் ஏதோ மாறுற மாதிரி இருக்குது. எனக்கு இந்த சைடு ஏதோ மட்கார்டு தான் ஏதோ பிரச்சனையாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மட்கார்டு டிசைன் அவ்வளோக்கா இல்லைன்னு தான் சொல்லணும். எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. பட் ஆனால் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு லுக்கு. உங்களுக்கு அலாய்ஸில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது. டிவிஎஸ்ன்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. ஹெட்லைட்டுக்கு வருவோம். ஹெட்லைட்டு பாருங்கள், டீன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதான் டிவிஎஸ் எல்இடி லைட்டாக உங்களுக்கு வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணால் தான் ஹெட்லைட்டே போட முடியும். இப்போ பாருங்கள், இது வந்து லோ பீமு, ஹை பீமு. ஹெட்லைட் செட்டப் நல்லா இருக்குது. மேலே இருக்க ரெண்டுமே லோ பீமு, கீழே இருக்கிறது ஹை பீமு. ஓகே, ஆஃப் பண்ணிப்போம். அண்ட் இண்டிகேட்டர்ஸும் எல்லாமே உங்களுக்கு எல்இடியில் வந்துடும். இதில் வந்துட்டிங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சட் ரிவ்யூஸ் இருக்கும். இந்த வீடியோவில் என்னோடய ஒப்பீனியன் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம வந்து ஸ்பீடோமீட்டர் கன்சோலில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. ஸ்பீடோமீட்டர் கன்சோலில் உங்களுக்கு ப்ளூடூத் இல்லை. ப்ளூடூத் இருந்தால் இந்த இடத்துல ப்ளூடூத் இண்டிகேஷன் சொல்லி வரும். என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இருக்குது, ஆர்பிஎம்மு, டைமு, அப்புறம் இது ஸ்பீடு, ஓடோமீட்ரு, ட்ரிப் ஏ, அப்புறம் ட்ரிப் பி இருக்கும். அப்புறம் டிஸ்டன்ஸ் டு எம்டி, நம்ம பெட்ரோலில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் கழிச்சு வண்டி நிற்கும்னு சொல்லி காட்டிடும். அப்புறம் அர்பன் மோட் இருக்குது. அப்புறம் நம்ம இது மாற்றிக்கலாம் வேணும்னா மோட் பட்டன் இங்கே இருக்குது, நம்மளுக்கு இங்கே போட்டு கொடுத்துருக்காங்க. ரெயின் மோடுக்கும் மாற்றிக்கலாம். 2 மோட் இருக்குது, ரோட் மோடு, அர்பன் மோட் 2 மோட் இருக்குது. அப்புறம் மேலே வந்து உங்களுக்கு நியூட்ரல் இண்டிகேஷனு, பெட்ரோல் லோ ஆச்சுன்னா லோ ஃபியூல் இண்டிகேஷனு, சைட் ஸ்டாண்டு, ஏபிஎஸ்ஸு, ஹை பீம் இருக்கும். இது எல்லாமே ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இங்கே மோட் செட்டுன்னு சொல்லி 2 பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம இது ரோட் மோட் ரோட் மோட் இல்லை, ரெயின் மோட், அர்பன் மோட் மாற்றுறதுக்கு மட்டும் இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பட்டன் குவாலிட்டியில் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு ஹசார்ட் சுவிட்ச் வந்துடும். இங்கே பாருங்கள், ஹசார்ட் சுவிட்ச் வந்துடும். ஹசார்ட் வந்து உங்களுக்கு ஸ்டாக்காகவே கொடுத்துட்றாங்க. கீஸ் பாருங்கள், இந்த வண்டியில் கீஸ்லேயுமே உங்களுக்கு டீன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல டிவிஎஸ் மென்ஷன் பண்ணி டீன் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, நம்ம மிச்சம்லாம் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே பேசுவோம். வாங்க வண்டி எடுத்து அப்படியே ஓட்டுவோம். எக்ஸாஸ்ட் நோட் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தட தடன்னு ஸ்டார்ட் ஆகிறதுலாம் கிடையாது. புஷ் பண்ணால் சைலண்ட்டாக ஸ்டார்ட் ஆகுது வண்டி. இருங்க, சூப்பராக இருக்குது எக்ஸாஸ்ட் நோட்டு. ஒரு மாதிரி பேஸ் நல்லா ஃபீல் பண்ண முடியுது இந்த வண்டியில். சரி வாங்க, நம்ம அப்படியே வண்டி எடுத்து ஓட்ட ஆரம்பிப்போம். ஓகே, நம்ம அப்படியே போகலாம். அடடா, என்ன சைடு மிரர் எப்படி வந்துருச்சு? ஐயோ, சைடு மிரர் லூஸாக இருக்கும் போலையே. சரி பரவாயில்ல, அப்படியே வச்சு ஓட்டிப்போம். ஓகே, போகலாம். பவரு நல்லா இருக்குது. பவர் ஆனால் சுத்தமாக ஃபீலே பண்ண முடியல. அதாவது என்ன, வண்டியில் பவர் நல்லா இருக்குது. ஸ்பீடோமீட்டர் பார்க்கும்போது உங்களுக்கு பவர் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க தெரியுது. ஹேண்டில் பார் நல்லா ஹெவியாக இருக்குங்க. வைப்ரேஷன் சுத்தமாக தெரியல. எனக்கு வந்து ஸ்க்ராம்பிளர் மாடல் மாதிரி இருக்கனால காலில் எங்கே வச்சுருக்கேன் பாருங்களேன், சேரில் உட்கார்ற மாதிரி இருக்குது எனக்கு. ஒரு சில பேருக்கு எல்லாம் செட் ஆகும். ஒரு சில பேர் ஹைவேஸில் ஓட்டும் போது ஒரு சில பேர்த்துக்கு பேக் பெயின்லாம் வரும். ஆனால் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது கண்டிப்பாக. சவுண்டு நல்லா இருக்குங்க. அந்த சொன்ன மாதிரி அந்த பேஸ் எஃபெக்ட் நல்லாயிருக்கு. இது வேறு சைடு மிரர், நான் சொல்லணும்னு நினச்ச சைடு மிரர் டிசைன் நல்லா இருக்குன்னு. ஆனால் இது என்னென்னா இவ்வளோ லூஸாக இருக்குது. ஹாரன் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இந்த ஸ்பீடோமீட்டர் கன்சோல் பார்த்து மிக்ஸ்டு ரிவ்யூஸாக இருக்கும். என்னென்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்பீடோமீட்டரே எவ்வளோ ஒரு மாதிரி கார்னராக கொடுத்துருக்காங்க, சென்டராக கொடுத்துருக்கலாம்ல அப்படிம்பாங்க. ஆனால் ஸ்க்ராம்பிளர் மாதிரி இருக்குங்கிறதுனால கார்னரில் வச்சா தான் அதோட லுக்கே. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு ஸ்பீடோமீட்டர் இந்த கார்னரில் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறது. ஒரு சில பேர் சென்டரில் கொடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. சென்டரில் கொடுத்தா அது நார்மலாக ஒரு வண்டி மாதிரி தான் இருந்திருக்கும். கேடிஎம்மில் பார்த்தீங்கன்னா விட்பிளின் 250 இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக சென்டரில் கொடுத்துருப்பாங்க.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. கால் தான் அப்படியே தள்ளி வச்சுருக்கோம் ரொம்ப. இனிஷியல் பிக்கப் நல்லா இருக்குங்க இந்த வண்டியில். நான் என்ன நினச்சேன்னா இந்த வண்டி வந்துட்டு ஆர்பிஎம் உங்களுக்கு வந்து ஒரு 4000 6000 மேலே போகும்போது தான் கொஞ்சம் பவர் தெரியும்னு நினச்சேன். இனிஷியல் பிக்கப்பே சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. வெயிட்டு தான் காரணம்னு நினைக்கிறேன். வெயிட்டுனால ஹேண்டில் பார் பயங்கர ஹைட்டாக இருக்குது, சுத்தமாகவே வைப்ரேஷன் தெரியல, பயங்கரமான ரிஃபைண்டாக இருக்குது வண்டி. அப்புறம் சஸ்பென்ஷன் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு யூஎஸ்டி சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, அதோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருக்குது. ஆனால் வெயிட்டாக இருந்தாலும் ஹேண்ட்லிங் ஈஸியாக பண்ண முடியுது. டேங்க்கில் வந்து ஃபைபர் கிடையாது, மெட்டல் பாடி. அதுதான் கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இந்த சைடில் ரப்பர் பேடிங் தான் கொடுத்துருக்கலாம், கால் வைக்கும் போது ரொம்ப அழுந்துற மாதிரி இருக்குது. அதான் நான் பார்த்தேன். ஹசார்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஹசார்ட் போட்டு நீங்கள் இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா ஹசார்ட் தான் வேலை செய்யுது. ஹசார்ட் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் இண்டிகேட்டர் போடணும். ஓகே, ராயல் என்ஃபீல்டு ஹார்ன் மாதிரி இருக்குது சவுண்டு, ஹார்னு. பிரேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட் பிரேக் நல்லா ஷார்ப்பாக இருக்குது, ரியர் பிரேக் வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக இருக்குது. ரெண்டாவது ஏபிஎஸ் கிடையாது, சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்னால பின்னாடி வந்து உங்களுக்கு லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் பார்த்து நம்ம பிரேக் அடிக்கணும். ஃப்ரண்ட் பிரேக் சூப்பராக இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது, பரவாயில்ல. ரோட் அப்பியரன்ஸ் நல்லா இருக்குது இந்த வண்டிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சவுண்டு தான் ஒரு மாதிரி புர்னு ஒரு மாதிரி பேஸ் எஃபெக்டில் சவுண்டு வருது. அதனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம ரிவ்யூ பண்ணதில் சுசுகி ஜிக்ஸர் ஓட்டினதுக்கப்புறம் இந்த வண்டி தான் நல்லா ரிஃபைண்டாக தெரியுது எனக்கு. ஹேண்டில் பார் பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தடியாக மொத்தமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேர்ன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அது ஓட்ட கண்டிப்பாக பழகிடும். ஸ்டார்டிங் ஓட்டும் போது நல்லா ஹெவியாக ஃபீல் ஆகுது. ஹெட்லைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடி தான் கொடுத்துருக்காங்க, விசிபிலிட்டி சூப்பராக இருக்கும். ஆனால் ஹை பீம் வந்து ஏதோ ரவுண்டாக அடிக்குது. எப்படி சொல்கிறது, லோ பீம் அடிக்குதுன்னா அதுக்கு மேலே வந்து ஹை பீம் வந்து ஒரு ரவுண்டாக சர்க்கிளாக அடிக்குது. ஹை பீம் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஆனால் லைட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் த்ரோ பண்ணுறதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஆனால் விசிபிலிட்டி கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். எந்த கீழே போகிறோன்னே ஃபீல் ஆனுங்க, உண்மையாக அதுதான். இது மிட் வேரியண்ட் அப்படிங்கிறனால உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கிடையாது. டாப் அண்ட் மாடல் எடுத்திருந்தீங்கன்னா, அந்த ட்ரிபிள் டோன் வேரியண்ட் எடுத்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டியே வந்துடும். இதில் வந்துட்டு அந்த ஃபீச்சர் கிடையாது. பரவாயில்லைங்க, குழியில் ஓடுறதுலாம் பெருசாக தெரில. ஸ்பெஷல் வேரியண்ட் ஒன்று இருக்குது, இதுலேயே வந்துட்டு 3 வேரியண்ட் இருக்கா. அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் வேரியண்ட் ஆரஞ்சு கலர் நினைக்கிறேன், அது ஒரு வேரியண்ட் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எல்லா வேரியண்ட்டும் நம்ம ரிவ்யூ போடுறோன்னா போடலாம் கண்டிப்பாக. ஜஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லா பைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் மிட் வேரியண்ட் நம்ம ஓட்டிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம எல்லா வேரியண்ட்டும் ஸ்பெஷலாக ஒரு ரிவ்யூ போட்டுருவோம். அண்ட் மைலேஜ் பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 35 ஹைவே போனால் 38-40க்குள்ளே தரும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதான் தரோம் கண்டிப்பாக. விண்ட் பிளாஸ்ட் தான் நல்லா ஃபீல் ஆகுது. ஸ்பீடோமீட்டர் ஆனால் சென்டரில் இருந்தால் கொஞ்சம் அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணோம், ரொம்ப காணல் இருக்கனால நேராகவே வருது விண்ட் பிளாஸ்ட்டு. ஓகே, நான் உங்களுக்கு ப்ரைஸிங் சொல்கிறேன். மொத்தம் 3 வேரியண்ட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வர சிங்கிள் டோன் வேரியண்ட் பார்த்திங்கன்னா 1,70,000 வருது. நம்ம இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறது டூவல் டோன் வேரியண்ட்டு, இது வந்து 1,80,000 வருது. அப்புறம் ட்ரிபிள் டோன் வேரியண்ட் வந்து அரௌண்ட் ஒரு 2 lakh பக்கம் வருதுங்க. ஸ்பெஷல் எடிஷன் 2,20,000 அந்த மாதிரி வருது. ஆனால் இதுக்கும் உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 தான் டிஃப்ரென்ஸ் வருது. ப்ரைஸிங் பரவாயில்லைங்க, ஒரு வேல்யூ ஃபார் மணியாக தான் இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறது மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என்னோடய ப்ரைஸிங் பற்றின ஒப்பீனியனு. ஏன்னா ஒரு 225cc இந்த ப்ரைஸிங்கில் கிடைக்கிறது கொஞ்சம் நல்லா தான் தெரியுது, எனக்கு அப்படி தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். ஃபஸ்ட் கியரில் அந்தளவுக்கு பிக்கப் இல்லைங்க. ஆனால் ஃபஸ்ட் கியரில் வந்துட்டு நம்ம நினச்ச அளவுக்கு பிக்கப் இல்லை. தேர்டு கியர்லேயும் செகண்ட் கியர்லேயும் நல்ல பிக்கப் இருக்குது. ஃபஸ்ட் கியரில் வந்துட்டு அந்தளவுக்கு பிக்கப் எனக்கு தெரில, ஃபீல் ஆகலை. ஹீட்டிங் பார்த்திங்கன்னா பெருசாக எனக்கு போய் ஃபீல் ஆகலை. நம்ம வந்து ரொம்ப வெயிலில் ஓட்டிகிட்டு இருக்கோம். நம்ம ஒரு வண்டி ஒரு 15 minutes 20 minutes ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆயில் கூல்டு இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க, பட் ஆனால் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிக்கலாம். ஹீட்டிங் பெருசாக ஒன்றும் ஃபீல் ஆகலை. எனக்கு கீடி சிம்னு பிடிச்சிருக்குங்க. அது ஒரு மாதிரி டீ சிம்பிள் போட்டிருக்காங்க, அந்த டீ வந்து உள்ளே வந்து குரோமில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்க கீ டிசைனு.
வெளியே பார்க்க சிம்பிளாக ரவுண்டாக இருக்குது, அந்த டிசைன் கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் பிரேக் வந்து சூப்பருங்க, குறைய சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. எத்தனை பேர் இந்த வண்டி ஓன் பண்ணியிருக்கீங்கிறது மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி கொஞ்சம் பெருசாக ரீச் ஆகலைங்கிற மாதிரி ஒரு ஃபீலு. நீங்கள் யாராவது வச்சுருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம ஷோரூமுக்கு வந்துட்டோம். எந்த ஷோரூமில் நம்ம வண்டி எடுத்துருக்கோம்னா சக்தி சாரதா டிவிஎஸ்ன்னு சொல்லி அவினாசி ரோட்டில் இருக்க ஷோரூம் தான் நம்ம எடுத்துருக்கோம். ஐயோ, பாட்டு விடுதே, காப்பி ரைட்டு இருங்க, எக்ஸாஸ்ட் ஒன்று கேட்டுருங்க திரும்ப. சாரி கார்டு பார்த்தீங்கன்னா அது சொல்லணும்னு நினச்சேன், வரேன்ட்டா பாருங்க. சாரி கார்டு வந்து இப்படி ஒரு இல்லை உங்களுக்கு, இது வந்து உங்களுக்கு இதே ஃபுல்லாக கவர் பண்ணிடுறாங்க. செயின்ஸ் பாக்கெட் வந்து இதை வச்சு கவர் பண்ணிடுறாங்க. மேலே டயருக்கு சைடில் வந்து உங்களுக்கு சாரி கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ நம்ம இதோட என் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு எல்லாத்துமே இந்த ரிவ்யூ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி பைக் அண்ட் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுங்க. இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா அங்கேயே போய் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ பை பை ஃப்ரம் லைஃப் டைம் ட்ராவலர், டேக் கேர், லவ் யூ ஸோ மச்.